இதுக்கு முன்னாடி வீடியோவில் மெசனின் ஃப்ளோருக்கான ஃப்ளோர் பீம் எரெக்ஷன் பண்ணதை நம்ம பார்த்துருப்பேன். இப்போ மெசனின் ஃப்ளோரில் வர கேன்டிலிவரோட பீம் எரெக்ஷனை தான் பார்க்க போகிறோம். இந்த கேன்டிலிவருக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற பீம் வந்து NPB 400 தான். இது 6 feet ஸ்பேனு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இதை பண்ணியிருக்கிறோம். டோட்டலாக 72 feet லென்த் வரும். இந்த பீம் எரெக்ஷன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியான வேலை. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம மெயின் ஃப்ளோர் பீம் எரெக்ஷன் பண்ணதை காட்டியிருப்போம். இப்போ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்காது. அதெல்லாம் எரெக்ஷன் பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு மணி நேரத்தில் எரெக்ஷன்லாம் முடிச்சிட்டோம். பீம் எரெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இதுக்கு எப்படி டெக்கிங் சீட் போட்டு கான்க்ரீட் போட்டோம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுவோம். நாங்கள் ஸ்ட்ரக்சரல் ஒர்க், PEB, ப்ரூஃபிங் ஒர்க் இது எல்லாமே திருச்சி அப்புறம் தமிழகம் முழுவதுமே பண்ணுறோம். தொடர்புக்கு கீழே உள்ள எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.